பையனுக்கு கோல்டு இருந்துச்சா சரி லெஃப்ட் ஓவர் இட்லி வச்சு பெப்பர் இட்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுல வந்து கொஞ்சமா பெப்பர் எடுத்துட்டு நல்லா வறுத்துட்டு இந்த அளவு இது நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கடாயில கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருந்த மிளகா வத்தல், இது கூடவே சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஆனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருந்த இட்லியும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இட்லியில உப்பு இருக்கிறதுனால தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம பொடிச்சு வச்சிருந்த மிளகும் சேர்த்து 10 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மல்லியில போட்டு ஆஃப் பண்ணா சூப்பரான பெப்பர் இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஆரஞ்சு ஜூஸோட அதை சர்வ் பண்ணி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.